Hi students, this is Vishal. இந்த வீடியோவில் நம்ம எந்த சம் பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th ஃபிசிக்ஸோட சாப்டர் 1ல் எக்ஸாம்பிள் 1.6 தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் 1.5 சால்வ் பண்ணியிருந்தோம். அந்த கொஸ்டின் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோ புரியும். ஓகேங்களா? மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. சரி, ஓகே. இப்போ இந்த எக்ஸாம்பிள் 1.6க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக சால்வ் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம எக்ஸாம்பிள் 1.5ல் பார்த்த மெத்தட் தான் ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ், அவ்வளோதான். ஓகேங்களா? அது என்னென்ன கரெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம் சால்வ் பண்ணும் போதே நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த எக்ஸாம்பிள் 1.6ல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, த டெம்பரேச்சர் ஆஃப் 2 பாடிஸ் மெஷர்டு பை அ தெர்மோமீட்டர் ஆர், ஒரு தெர்மோமீட்டர் வச்சு 2 பாடியோட டெம்பரேச்சரை மெஷர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்படி மெஷர் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட் என்ன வருது, T1 = 20 + 0.5 டிகிரி செல்சியஸ் வருது. அடுத்து இன்னொரு பாடியோட டெம்பரேச்சர் T2 = 50 + 0.5 டிகிரி செல்சியஸ் வருது. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, கால்குலேட் த டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ். டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் முக்கியமான விஷயம், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் நீட் ஜெயிலாம் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு கீவேர்டை வச்சு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷினில் விளையாடுவாங்க. ஓகேங்களா? இந்த கீவேர்டை வச்சு நீங்கள் இந்த கொஷின் எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடணும். டிஃப்ரென்ஸ்னால் என்ன, மைனஸ் தானே, சிம்பிள், அவ்வளோதான். அந்த எரர் தேரின் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இப்போ இந்த கொஸ்டினை வந்து நம்ம சால்வ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் நம்மளுக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க, T1 = 20 + 0.5 டிகிரி செல்சியஸ். அடுத்து T2 = என்ன கொடுத்துருக்காங்க, 50 + 0.5 டிகிரி செல்சியஸ். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த ரெண்டு டெம்பரேச்சருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம T1 - T2 போடுவோம். லெட்ஸ் சே T அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். இப்போ இந்த இடத்துல T1 - T2 கரெக்டாக, T2 - T1 கரெக்டாக. ஜஸ்ட் 1 செகண்ட் பிரேக் எடுத்துக்கோங்க. இதில் எந்த ஆப்ஷன் கரெக்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ கரெக்டாக ப்ளே பண்ணுங்கள். உங்கள் ஆப்ஷன் கரெக்டாக இல்லைன்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, ஓகே. இந்த இடத்துல நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா T1 - T2 கரெக்டாக, T2 - T1 சாரி கரெக்டாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா T2 - T1 தான் கரெக்ட். ஏன் அப்படின்னா நாம் வந்துட்டு சப்ராக்ஷன் பண்ணும்போது பிக்கர் நம்பர் மைனஸ் ஸ்மாலர் நம்பர் தான் பண்ணுவோம். கரெக்டாக? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் 50, T2 தான் பெருசு T1 விட. ஸோ T2 - T1 தான் நம்ம பண்ண போகிறோம். T2 என்ன, 50 + 0.5 டிகிரி செல்சியஸ் மைனஸ் T1 என்ன, 20 + 0.5 டிகிரி செல்சியஸ். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ண போகிறோம் இல்லையா? ஓகே, நான் கொஷின் கரெக்டாக தான் எழுதியிருக்கேன்னா? ஓகே, கரெக்டு தான். இல்லை, தப்பு தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லணும். புக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா T2க்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, T1க்கு ப்ளஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு நான் கன்ஃபியூஸ் ஆகி போட்டேன். பிரச்சனை இல்லை, அதனால நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வராது. ஆனால் நீங்கள் கரெக்டாக பார்த்து கொஷின் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம இதை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அடிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பரையும் எடுத்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டு இந்த எரர் வேல்யூ ரெண்டுத்தையும் எடுத்து ஆட் பண்ணோம் இல்லையா? இப்போ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் அப்படியே தெளிவாக கவனிச்சிட்டே வாங்க. உங்களுக்கு வந்துட்டு அப்படியே நீங்கள் கவனிக்க புரிஞ்சிடும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வேல்யூவையும் அடுத்து இந்த வேல்யூவையும் எடுத்து சப்ராக்ட் பண்ண போகிறோம். 50 - 20 அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது, ஆப்வியஸ்லி ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கா? ஓகே, இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். என்ன பண்ணலாம், 0.5 - 0.5 போட்டு 0 போடு, ஆன்சர் வந்துட்டு 30 மட்டும் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ரொம்ப தப்பு. அப்படி கிடையாது. ஏன்னா இப்போ நம்மளுக்கு 50ல் இருக்கிற எரர் வந்து 0.5, 20ல் இருக்கிற எரர் வந்துட்டு 0.5. எரர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் நம்ம ஆட் தான் பண்ண முடியுமே தவிர சப்ராக்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ 0.5 + 0.5 உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு இதில் இருக்கிற எரரையும் நம்ம இந்த வேல்யூ சப்ராக்ட் பண்ணாலையும் எரர் வந்துட்டு அந்த எரர் அப்படியே தான் மெயின்டைன் ஆகும். இந்த எரர் மைனஸ் ஆகாது. ஓகேங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எரர் வேல்யூவை நம்ம ஆட் பண்ணுறோம். எக்ஸாமில் தயவு செஞ்சு மைனஸ் அப்படின்னு போட்டு தப்பாக எழுதிடாதீங்க. தப்பாக எழுதுங்க அப்படின்னா கொஸ்டின் மொத்தமாகவே தப்பாக போயிடும். ஓகேங்களா? சரி, ஓகே. என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இந்த 2 வேல்யூ எடுத்து சப்ராக்ட் பண்ணுறோம். அடுத்து எரர் வேல்யூவை ஆட் தான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சப்ராக்ட் இல்லை, ஆட் தான் பண்ணோம். சரி, ஓகே. இப்போ நம்ம அவ்வளோதான், கொஸ்டின் முடிஞ்சது. ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 டிகிரி செல்சியஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். புரிஞ்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். கமெண்ட் செக்ஷன் இஸ் ஆல்வேஸ் ஓப்பன் ஃபார் யுவர் டவுட்ஸ். ஓகேங்களா?
சரி ஓகே, அகைன் என்ன எக்ஸாம்பிள் 1.7ல் மீட் பண்ணுவோம். until then this is Vishal signing off from you. Bye bye, keep learning.